கலர்ஸ் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா செம்ம அட்ராக்டிவான கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. இது நமக்கு கலம்கரி பிரிண்ட்டோடு கொடுத்துருக்காங்க. இதில் கிராண்டாக கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷனும் வந்து பார்த்துட்டிங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. பார்டர்லெஸ் சாரீ இது ஓகேங்களா. பட்டர்ஃப்ளை டிசைன் இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி காவலாளிகள் இருக்கிற மாதிரி மான் போட்டது, இந்த மாதிரி குதிரை போட்டது, நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் எம்ப்ராய்டிங்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. வந்து சில்வர் ஜரி ஒர்க்கும் கோல்டன் ஜரி ஒர்க்கும் மிக்ஸ் ஆன மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு வெட்டிங் சில்க் மாதிரியே இருக்குங்க. செம்ம சூப்பராக இருக்குது. கலர் காம்பினேஷனும் பாருங்கள், ரிச்சான ஒரு பல்லு. பார்டர்ஸில் டிஃப்ரெண்ட்டாக வருங்க. இது வந்து ஃப்ளார் மாடலில் கொடுத்துருக்காங்க. இது பார்த்துட்டிங்கன்னா சம்திங் திலகம் மாடலில் கொடுத்துருக்காங்க. வேர்ல்டு வைட் டெலிவரி ஆப்ஷன் இருக்குது. ரீசேலர்ஸ் மோஸ்ட் வெல்கம். உங்களுக்கு எல்லா ஆப்ஷன்ஸுமே இருக்குங்க. இங்கே ஜரி த்ரெட்டில் எம்ப்ராய்டிங் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து நமக்கு பல்லு பார்ட் வருது. இது மட்டும் இல்லாமல் அந்த பீகாக் டிசைன் இவங்க ஷாப்பில் பார்த்துட்டிங்கன்னா இது நல்ல ட்ரெண்டிங்காக போன டிசைன். கலர் காம்பினேஷன் பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. உண்மையாலுமே காப்பரும் சூப்பராக இருக்குது, சில்வரும் அதை விட சூப்பராக இருக்குது. சாஃப்ட் சில்க் மாதிரியே ஆனால் ஃபுல்லாக ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. பவர்லூம் சாரீ இது. இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா கலம்கரி எம்ப்ராய்டிங் கூட அவைலபிளாக இருக்குங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நான் இந்த சாரீ பார்த்துட்டிங்கன்னா ஒரு பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது. நாங்களே ஃபேமிலியில் எல்லாருமே விரும்பி இந்த சாரீ எடுப்போம். ஜக்கார்ட் பிரிண்ட் ஃபுல்லாமே வந்துடுது. இது வந்து வீவிங்கு, கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸு ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மாடர்ன் மம்மிஸ் சேனல். இன்றைக்கி நம்ம பெண்களுக்கு உண்டான ரொம்ப சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். என்ன வீடியோ அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேலம் இளம்பிள்ளை தாங்க வந்திருக்கோம். காக்காபாளையம் டு இளம்பிள்ளை போகிற வழியில் விபிஎஸ் சில்க்கு லொக்கேட் ஆகிருக்கு. கரெக்டான பஸ் ஸ்டாப் பார்த்துட்டிங்கன்னா பெருமாக்கவுண்டம்பட்டிங்க. அதுலேருந்து நான் ரூட் லொக்கேஷன் காட்டியிருக்கேன். அதை மீறி உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கால் பண்ணிவிட்டு வாங்க. இங்கே விதவிதமான சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. என்னென்ன ரேஞ்சில் இருக்குது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம பார்க்க போகிற சாரீ பார்த்துட்டிங்கன்னா மோனோ காட்டனில் ப்ளைன் சாரீங்க வித் கோல்டன் ஜரி வருது. இதில் நிறைய கலர்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. காஸ்ட் வந்துட்டு நமக்கு 330 rupees வருது. இதனுடைய காஸ்ட்டு கிட்டத்தட்ட ஒரு சாரியில் எத்தனை கலர்ஸ் வரும்ப்பா? மினிமம் ஒரு 10 or 10 கலர்ஸ் வரும். 10 கலர்ஸ் வரும். இதுதான் இதனுடைய பல்லு பார்ட். இது வந்து வித் ப்ளவுஸா? வித் ப்ளவுஸ் தான். வித் ப்ளவுஸ் அப்படிங்கும்போது எத்தனை மீட்ரு வரும் சாரி? சாரி வந்து 620 மேம். 620. எல்லா சாரியிலும் பார்த்தீங்கன்னா 620 மேம். இது முந்தி மாதிரி வரும். பிளைன் ப்ளவுஸ் வந்து லைனிங் ப்ளவுஸ் தான், பிளைனாக தான் மேம். ஓகே. சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு இப்படி தாங்க இருக்கும். இது வந்து பல்லு பார்ட் வருது. மற்றபடி சாரி ஃபுல்லாமே நமக்கு பிளைனாக தான் வருது. ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடும். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பிங்கிஷ் காப்பர் ஜரி ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. சாம்பிள் கலர்ஸ் மட்டும் நான் வச்சுருக்கேங்க. இன்னும் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு மோனோ காட்டன்லேயே வந்துட்டு நல்லா பிரிண்டட் சாரீ நம்ம பார்க்குறோங்க. இதனுடைய காஸ்ட் வந்துட்டு 360 rupees. இது வந்து நமக்கு பல்லு பார்ட் வருது. பாடி ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி பிரிண்டடில் இருக்குது. மல்டி கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. இதுலேயும் நிறைய கலர்ஸ் வந்து நமக்கு அவைலபிளாக இருக்குது. ப்ளவுஸ் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ப்ளைனாக வந்துடும். நமக்கு பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. இதுதான் சாரீங்க. நல்லா ஷைனிங்காகவே இருக்குது. நீங்கள் சிம்பிளான ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கூட வியர் பண்ணிக்கலாம். அட்ராக்டிவான கலர்ஸோடு கொடுத்துருக்காங்க. 360 rupeesங்க. வேர்ல்டு வைடு வந்து டெலிவரி அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே அதில் வரக்கூடிய கலர்ஸுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம கேரளா காட்டன் சாரீ பார்க்க போகிறோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. த்ரெட் எம்ப்ராய்டிங்கு. அதே மாதிரி இந்த முந்தானியில் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு கிருஷ்ணர் பொம்மை வந்த மாதிரி இருக்குது பாருங்கள். வெண்ணெய் தாலியிலேருந்து வெண்ணெய் விழுகிற மாதிரி ஒரு கான்செப்டில் பண்ணியிருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே இந்த ஒர்க் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ப்ளவுஸ் அட்டாச்டோடு தான் வருது. ப்ளவுஸ் வந்து நமக்கு ப்ளைனாக வந்துடும் இந்த சைடு ஓகேங்களா. மற்றபடி சாரீ ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்துடுதுங்க. இதனுடைய காஸ்ட் வந்துட்டு நமக்கு 440 rupees வருது. இதில் இந்த டிசைன் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பட்டர்ஃப்ளை டிசைன் இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி காவலாளிகள் இருக்கிற மாதிரி மான் போட்டது, இந்த மாதிரி குதிரை போட்டது, நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் எம்ப்ராய்டிங்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. எது எடுத்தாலுமே வந்துட்டு 440 rupees மட்டும்தான். சிங்கிள் சாரீ அப்படின்னாலும் நீங்கள் ஹோல்சேல் விலைக்கே ரீட்டைல்லையும் வாங்கிக்கலாம்.
வேர்ல்டு வைட் ஷிப்பிங் ஃபெசிலிட்டி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரீசேலர்ஸாக இருக்கீங்கன்னா குரூப் லிங்க் தரேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து கோட்டா காட்டன் saree பார்க்க போகிறோங்க. இதனுடைய காஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா 390 rupees வருது. ஆக்சுவலி நான் சொல்கிறது எல்லாமே டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் தான். இது வந்து பிளெயினாக வந்து பார்டர் வந்து நமக்கு மல்டி கலர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் போட்டால் சூப்பராக இருக்கும். பட் இதில் ப்ளவுஸ் அட்டாச்சோட தான் இருக்குது. இதுதான் வந்து நமக்கு பல்லு பார்ட் வரும். சாரி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்லா காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ் இல்லை ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இருக்கீங்கன்னா இந்த மாதிரி வியோ பண்ணும்போது ஒரு ஹைஃபையான லுக்கில் இருக்குங்க. கலரும் பார்த்துட்டிங்கன்னா செம்ம சூப்பரான கலர்ஸில் தான் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். 390 rupees இதனுடைய காஸ்ட்டு. சாம்பிளுக்கே பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 8 கலர்ஸ் வச்சுருக்கோங்க. நம்ம வந்துட்டு நல்ல பீச் கலர், மரூன் கலர், ஆனந்தா ப்ளூ கலர், இந்த மாதிரி லைட் கலர்ஸும் இருக்குது. டார்க் கலர் சார்ட்ஸும் அவைலபிளாக இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து கோட்டாவிலேயே வந்து பிரிண்டட் சாரீங்க. நல்லா சூப்பராக கலம்கரி பிரிண்டெல்லாம் போட்டிருக்காங்க. நமக்கு ஃபேஸ் முத்திரையோடு வேணும் அப்படின்னாலும் இருக்குது. இல்லை ஆப்பிள் பிரிண்ட்ஸு, நிறைய விதமான பிரிண்ட்ஸில் அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா செம்ம அட்ராக்டிவான கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. இது நமக்கு கலம்கரி பிரிண்ட்டோடு கொடுத்துருக்காங்க. இது வந்து பல்லு பார்ட் வருது நமக்கு. ரொம்பவுமே அழகாக இருக்குங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ப்ளவுஸ் பார்ட் வந்துடுது. இந்த மாதிரி வரும் ப்ளவுஸு. இனி வரப்போகிற சம்மர் வெக்கேஷனுக்கு வந்து இந்த சாரீ எல்லாம் வந்து லைட் வெயிட்டடாக இருக்குங்க. ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இதனுடைய காஸ்ட் என்னடா? காஸ்ட் வந்து 520 ரூபாய். 520 rupees வருதுங்க இதனுடைய காஸ்ட்டு. இதில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரியான பிரிண்ட்ஸ்லலாம் அவைலபிளாக இருக்குது. நாங்கள் சாம்பிளுக்கு உண்டான கலர்ஸ் வச்சுருக்கோம். இன்னும் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. வேறு பிரிண்ட்ஸில் கூட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு சாரீ பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வெயிட்லெஸ்ஸான ஒரு பட்டு சாரீ. நல்ல செம்ம கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. க்ரீன் வித் ரெட் கலரு. நமக்கு வந்து சில்வர் ஜரி ஒர்க்கும் கோல்டன் ஜரி ஒர்க்கும் மிக்ஸ் ஆன மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து பிளைன் எம்போஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு பல்லுக்கு மேட்சிங்காக ப்ளவுஸும் வந்துடுது. மற்றபடி சாரீ ஃபுல்லாமே இப்படி தாங்க இருக்கும். இதனுடைய காஸ்ட் என்னடா? காஸ்ட் 450 ரூபா தான். ஜஸ்ட் 450 rupees மட்டும்தாங்க. செம்மையாக இருக்குது பாருங்கள். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு சில்க் சாரீ. கிஃப்ட் பர்பஸ்க்கெல்லாம் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கிராண்டாகவும் இருக்கும் லுக் வைஸ் பார்க்கும்போது. சாரீ ஃபுல்லாக பாருங்கள் நமக்கு. ஆக்சுவலி இதுலேயே வந்து செல்ஃப் டிசைன்ஸ் போட்டிருக்காங்க. ரொம்பவுமே அழகாக இருக்குது. ப்ளீட்ஸ் ஆகவும் நமக்கு செம்மையாக நிற்கும். எல்லாமே 6.20 இருக்கும் இல்லையா? ஓகேப்பா. இது எல்லாமே அதில் வரக்கூடிய கலர்ஸு. பார்டர்ஸில் வந்து நமக்கு டிஃப்ரென்ஷியேட் இருக்கும். இதுவும் வந்து பார்த்துட்டிங்கன்னா செல்ஃப் எம்போஸ் சாரீ தாங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. இந்த கலர் பாருங்கள், ரொம்ப ரேரான கலர். மல்டி கலர் கலந்த மாதிரியே இருக்குது. கீழே பார்டரில் வந்து நமக்கு அந்த பீகாக் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து இந்த மாதிரி குட்டி பார்டரோட கொடுத்துருக்காங்க. இதனுடைய காஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா ஜஸ்ட் 430 rupees மட்டும்தாங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் வந்து நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதுதான் வந்து நமக்கு ப்ளவுஸு. நாங்கள் வீடியோக்காக சாம்பிள் சாரீஸ் தான் காட்டிகிட்ருக்கோம். ஷாப்பை நீங்கள் டைரெக்டாக விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். இது வந்து ஷாப்பு கிடையாதுங்க. ஆக்சுவலி இவங்க வந்து மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருக்காங்க. லாஸ்ட் டைம் வீடியோ எடுத்த போதே இவங்களோட தறி எல்லாமே நம்ம வந்து காட்டியிருந்தோம். எப்படி செக்கிங் பண்ணுறாங்க என்ன அப்படின்ட்டு. அட் அ டைமில் 100 பேர் வந்தீங்கனாலும் ஸ்பேஷியஸாக ஷாப்பிங் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு வந்து இங்கே பிளேஸ் இருக்குது. பாருங்கள், நமக்கு வந்து பார்டர்ஸில் டிஃப்ரெண்ட்டாக வருங்க. இது வந்து ஃப்ளார் மாடலில் கொடுத்துருக்காங்க. இது பார்த்துட்டிங்கன்னா சம்திங் திலகம் மாடலில் கொடுத்துருக்காங்க. இல்லை நமக்கு சிம்பிளாக போதும்னா இந்த மாதிரி பார்டர்ஸ் கூட இருக்குது. கலர்ஸ் எல்லாம் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல நமக்கு வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ண சாரீங்க. இது பார்த்துட்டிங்கன்னா ஜரி த்ரெட்டில் எம்ப்ராய்டிங் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து நமக்கு பல்லு பார்ட் வருது. கீழே பார்த்திங்கன்னா நல்ல பெரிய பார்டரில் லீஃப், அதாவது வந்து ஃபெதர் டிசைனில் கொடுத்துருக்காங்க அந்த எம்ப்ராய்டிங் ஒர்க்கு. அது ஃபுல்லாமே த்ரெட்டில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு காப்பர் ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க பார்டரில். இதுதான் வந்து மேல் பார்டர், ரொம்ப குட்டியாக கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி குட்டி குட்டி ஒர்க் ஃபாலோ ஆகுது. ப்ளவுஸ் வந்து ரன்னிங்லேயே வந்துடும் நமக்கு. ஓகேங்களா? மற்றபடி சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி இந்த ஒர்க்கும் இருக்கும், இந்த ஃபெதரும் இருக்குங்க. இதில் இந்த டிசைன் மட்டும் இல்லாமல் நான் இந்த கலருக்காக இதை எடுத்தேன். இது நல்லா நமக்கு அந்த பாக்கு கலரில் இருக்குது. யார் வியோ பண்ணாலுமே செம்ம சூப்பராக இருக்குங்க. என்னை கேட்டால் இந்த கலர் ப்ளவுஸ் போட்டு வியோ பண்ணுங்க, செம்மையாக இருக்கும். அடுத்து கலர்ஸ் பார்க்கலாம் நம்ம. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல நேவி ப்ளூ கலர் இருக்குது, மரூன் கலர் இருக்குது. இது மட்டும் இல்லாமல்
அந்த பீகாக் டிசைன் இவங்க ஷாப்பில் பார்த்துட்டிங்கன்னா இது நல்ல ட்ரெண்டிங்காக போன டிசைன் இன்ஃபேக்ட்டு. அது போக இந்த மாதிரி ஜரி த்ரெட்டில் ஒர்க் பண்ணது, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா 650 தான் வருது காஸ்ட்டு. வேறு டிசைன்ஸு நிறைய கலர்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு வந்து இந்த சாரீ பேர் கரிஷ்மாவாமாங்க. ஒரு சில்க் சாரீ மாதிரி தான் இருக்குது. இன்ஃபேக்ட்டு ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ தான். நல்லா கோல்டன் கலரில் பார்த்திங்கன்னா வியூ பண்ணியிருக்காங்க. பல்லுவே நல்லா கிராண்டாக இருக்குது. சாரீ ஃபுல்லாமே நமக்கு இந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ப்ளவுஸ் வந்து ப்ளைனில் வந்துடும், ரன்னிங் ப்ளவுஸு. ஆக்சுவலி பார்த்துட்டிங்கன்னா நமக்கு இந்த ஃப்ளீட் எடுத்துகிட்டு இங்கே வர்ற பார்ட் வரைக்கும் இந்த டிசைன் இருக்குங்க. மற்றபடி சாரீ ஃபுல்லாக ப்ளைனாக தான் வருது. நமக்கு இந்த மாதிரி ப்ளைனாக வருது. இதனுடைய காஸ்ட் என்னடா? 510 ரூபா. ஜஸ்ட் 510 ருபீஸ் மட்டும்தாங்க வருது. இதில் இந்த டிசைன் வந்து நமக்கு மாறி வரும் பாருங்கள். இதில் பார்த்துட்டிங்கன்னா லீஃப் டிசைன் மாதிரி வருது, இதில் ஃப்ளவர் டிசைனு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் வருது. இன்னும் நிறைய அட்ராக்டிவான கலர்ஸ் இருக்குது. நான் சாம்பிள் மட்டும் வச்சுருக்கேங்க. நெக்ஸ்ட்டு கோட்டாலேயே வந்து நமக்கு எம்ப்ராய்டிங் சாரீங்க. இது வந்து பல்லு பார்ட்டு நமக்கு சிம்பிளாக ஜரி ஒர்க்கோடு கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாக நமக்கு இந்த மாதிரியான த்ரெட் எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சாரீ ஃபுல்லும் பார்த்திங்கன்னா நல்லா எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரன்னிங்கில் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா. இதனுடைய காஸ்ட் வந்துட்டு 630 ருபீஸ் வருது நமக்கு. இதில் நிறைய அட்ராக்டிவான எம்ப்ராய்டிங்ஸும் இருக்குது, கலர்ஸும் இருக்குது. பார்க்கலாம். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிளி போட்டது, இது வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் போட்ட மாதிரி இருக்குது. இது வந்து ரொம்பவே நீட்டான ஒரு எம்ப்ராய்டிங்கில் கொடுத்துருக்காங்க. கலம்கரி எம்ப்ராய்டிங் கூட அவைலபிளாக இருக்குங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் வந்து இங்கே வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்காப்பா? இருக்குது. ஓகே. ரீசேலர்ஸாக இருக்கீங்கன்னா குரூப் லிங்க் கொடுக்குற ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது, ஆன்லைனும் அவைலபிளாக இருக்குது. டைரெக்டாகவும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது உங்களுக்கு. பேமெண்ட் வந்து ஆன்லைன் பேமெண்ட்டுங்க, சிஓடி ஆப்ஷன் கிடையாது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கல்யாணி காட்டன் சாரீங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா டேசல்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. டபுள் சைட் பார்டரும் சேமாக வந்துடுது. நல்ல கலர். இந்த சாரீ பார்த்துட்டிங்கன்னா ஒரு பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது. நாங்களே ஃபேமிலியில் எல்லாருமே விரும்பி இந்த சாரீ எடுப்போம். அவ்வளோ நல்லாயிருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. ரிச் லுக்காக இருக்குங்க. சிங்கிள் ஃப்ளீட் விட்டாலுமே நமக்கு டிரான்ஸ்பரண்ட்டாலாம் இருக்காது. ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்பயுமே அதே கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. 680 ருபீஸ் வருதுங்க. இதில் வந்து நிறைய டிசைன்ஸ் வரும். சாரீ ஃபுல்லாக எப்படி இருக்கும்னா நமக்கு பல்லு வரைக்கும் இந்த மாதிரி வந்துட்டு அங்கங்கே பார்த்திங்கன்னா ஒரு டிசைன் வருங்க. அங்கங்கே இந்த டிசைன் வரும். இதே மாதிரி ப்ளவுஸ் வந்து ரன்னிங்லேயே ப்ளைனாக வந்துடும். இன்னும் இந்த கொக்கு டிசைன் போட்ட மாதிரி ஃப்ளவர் டிசைனு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்குங்க. கலர்ஸும் பார்த்துட்டிங்கன்னா இதில் எல்லாமே நல்லா டார்க் கலர்ஸு, செம்ம சூப்பரான கலர்ஸாக தான் இருக்கும். போகிறது கரிஷ்மா காட்டன் சாரீ 700 ருபீஸ் வரும் இதனுடைய காஸ்ட்டு. நமக்கு என்ன இதில் ஸ்பெஷாலிட்டினா கான்ட்ராஸ்டான பல்லு அண்ட் பார்டர் வருதுங்க. கான்ட்ராஸ்டான பல்லும் அப்புறம் ஜக்காட் ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க பல்லுக்கு மேட்சிங்காக. சாரீ ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து ஆக்சுவலி இந்த முன் பார்ட்டுக்கு மட்டும் இந்த மாதிரி டிசைன் வந்துடும். மற்றபடி சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி ப்ளைனாக தாங்க இருக்கும். ஓகேங்களா. அங்கங்கே ஒவ்வொரு டிசைன் வரும்னு நினைக்கிறேன். அங்கங்கே இந்த மாதிரி லீஃப் டிசைன் ஒவ்வொரு பக்கம் வரும். மற்றபடி ப்ளைனாக தான் இருக்கும். நமக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக போடுறதுனால இந்த ஆரஞ்சு வித் க்ரீனு கலரே சும்மா வேறு லெவலில் இருக்குது. இதில் இருக்கிற எல்லா கலர்ஸுமே செம்ம சூப்பராக இருக்குங்க. நம்ம பார்க்கலாம். செம்மையாக இருக்குங்க. இது வந்து ரோஸ் ஃப்ளவர் அண்ட் லீஃப் போட்ட மாதிரி இருக்குது. நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் டிசைன்ஸில் அவைலபிளாக இருக்குங்க. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு பட்டு புடவையோட லுக்கும் ஷைனிங்கும் இதில் இருக்குங்க. செம்மையாக இருக்குது உண்மையாலுமே. இப்போ நம்ம பார்க்க போகிற சாரீ வந்து போச்சம்பள்ளிங்க. பார்த்தோன்னே நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இதனோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 750, டிஸ்கவுண்ட் போக 680க்கு கொடுக்குறாங்க. இதுலேயும் அட்டாச் ப்ளவுஸ் இருக்குது. சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும். இது வந்து பல்லு பார்ட்டு. இது வந்து நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. மோஸ்ட் ஆஃப் த கேர்ள்ஸ்க்கு விமன்ஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச சாரீ. சிம்பிளாக இருந்தாலும் ஹைஃபையான ஒரு லுக்கில் இருக்கும். இதில் இருக்கிற கலர்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. லைட் கலர், டார்க் கலர் எல்லா சார்ட்ஸுமே இருக்குது. நெக்ஸ்ட்டு கோட்டாலேயே ஆல் ஓவர் டிசைனுங்க. இது ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஜக்காட் பிரிண்ட் ஃபுல்லாமே வந்துடுது. இது வந்து வீவிங்கு. கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸு ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. பிகாஸ் சாரீ ஃபுல்லாகவுமே நமக்கு டிசைன் இருக்கிறதுனால ப்ளைனான ப்ளவுஸ் போட்டால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். ஆக்சுவலி இது வந்து பார்த்திங்கன்னா பல்லு பார்ட்டு.
இது பார்த்துட்டிங்கன்னா பாடி ஃபுல்லாக இப்படி வரும் நமக்கு. கீழே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது எல்லாமே வீவிங் தான். ஒவ்வொரு டிசைனும் இருக்குது, நமக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்குது. மேலே வந்து இந்த மாதிரியான ஒரு குட்டி பார்டர் கொடுத்துருக்காங்க. இதனுடைய காஸ்ட் என்னடா? 790 ரூபாய். 790 ருபீஸ் வருதுங்க. நல்லா ஹெவியாகவே இருக்கு. நல்லா காட்டன், வெயிலுக்கு வந்து ரொம்ப ஆப்டாக இருக்கும். பாருங்கள், நமக்கு பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி தான் வரும். இதில் வரக்கூடிய கலர்ஸ் எல்லாமும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் போட்டது. அப்புறம் இது பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாக கொடை போட்டது. நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க இந்த மாதிரி பிரிண்ட்ஸு. இதெல்லாம் ஆக்சுவலாக வீவிங் தாங்க. கலர்ஸ் எல்லாம் பாருங்கள், செம்ம அட்ராக்டிவான கலர்ஸாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா கோட்டா காட்டன் சாரீ தாங்க. இதனுடைய காஸ்ட் வந்து 800 ருபீஸ் வருது நமக்கு. கலர்ஸ் எல்லாம் செம்ம அட்ராக்டிவாக இருக்குங்க, சான்ஸே இல்லை. ஜஸ்ட் 800 தான். வந்து ஹைஃபையான ஒரு லுக்கில் சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி வீவிங் வந்திருக்கும் நமக்கு. இது வந்து பல்லு பார்ட் வருதுங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங் ப்ளவுஸ் தான், சாரீக்கு மேட்சிங்காக தான் வருது. இந்த ப்ளூ கலர் இதுதான் வந்து நமக்கு ப்ளவுஸுங்க. பார்டர் பாருங்கள், சம்திங் டிஃப்ரெண்ட்டாக டபுள் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதில் வர எல்லா கலர்ஸுமே ரொம்ப நல்லாயிருக்கு, நம்ம பார்க்கலாம். கேர்ள்ஸோடைய மோஸ்ட் ஃபேவரட் கலர் பிளாக்கும் அவைலபிளாக இருக்குங்க. பேபி பிங்க் இருக்குது. நிறைய லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ் ரெண்டுமே இருக்குது. இதில் எது பிக் பண்ணிங்கனாலும் 800 ருபீஸ் தான். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது பாருங்க, செம்ம தூளான ஒரு சாரீங்க, வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. இதனுடைய காஸ்ட் வந்து நமக்கு 700 வருது. நல்லா கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பல்லு. ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா இது அவங்களே டேசல்ஸும் போட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி ரோஸ் ஃப்ளவர் மாதிரியான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. பிளாக் வித் ரெட்டு, செம்ம சூப்பராக இருக்குது. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி டிசைன் அங்கங்கே வருதுங்க. இதில் வரக்கூடிய கலர்ஸ்லாம் பார்க்கலாம். அந்த ஃப்ளவர் பிரிண்ட் மட்டுமே இல்லாமல் நிறைய வெரைட்டிஸ்லேயும் இருக்குது, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. நெக்ஸ்ட்டு கோட்டா காட்டன்லேயே கோட்டஞ்சி பார்டருங்க. அதாவது வந்து பிக் சைஸ் பார்டர் வந்தது இது. ஓகேங்களா. மேலே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸில் வரும். கீழே அந்த பார்டரில் வர டிசைன்ஸு மாறி மாறி வரும் நமக்கு. பட் செம்ம கிராண்டாக இருக்கும் இந்த சாரியெல்லாம். நீங்கள் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கே வியர் பண்ணுற அளவுக்கு ரிச்சான ஒரு லுக்கில் இருக்கும். 780 ருபீஸ் மட்டும்தான் வருது இதனுடைய காஸ்ட்டு. அதே மாதிரி கலர் காம்பினேஷனெல்லாம் பார்த்திங்கன்னா அடி தூள் அந்த மாதிரி தான் இருக்கும். சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரியான டிசைன்ஸ் வருங்க, அங்கங்கே வரும். ஓகேங்களா. ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கான்ட்ராஸ்ட் கலர்லேயே கொடுத்துடுறாங்க பாருங்கள். இதுதான் ப்ளவுஸு. ரெட் வித் பெப்சி ப்ளூ கலர் காம்பினேஷன் செம்ம சூப்பராக இருக்குது. 780 ருபீஸ். இதில் வரக்கூடிய கலர்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நமக்கு ஆரஞ்சு, அதாவது வந்து அடிக்கிற ஆரஞ்சாக இல்லாமல் லைட் ஆரஞ்சில் பிளாக் கலருங்க. இந்த கீழே அந்த பார்டரில் வர டிசைன்ஸ் எல்லாம் நமக்கு மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். கலர்ஸும் பார்த்துட்டிங்கன்னா இதில் கிட்டத்தட்ட இப்போவே நாங்கள் 10 கலருக்கு மேலே வச்சுருக்கோம். ஆக்சுவலி இதில் 15 to 20 கலர்ஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு இளம்பிள்ளை பட்டு சாரிங்க நம்ம பார்க்க போகிறது. சாரீ ஃபுல்லாமே செம்ம கிராண்டாக இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலரில் தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து பல்லு பார்ட் வந்துடுது. சாரீ ஃபுல்லாக இந்த கலரில் இருக்கும் நமக்கு. ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. ஆக்சுவலி இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா சாரீ ஃபுல்லாமே வந்து இந்த டிசைன்ஸ் வந்துடுது. இது என்ன காஸ்ட்டுடா? 850 ரூபாங்கக்கா. 850 ருபீஸ் வருது இதனுடைய காஸ்ட்டு. கலர்ஸ் எல்லாமே இதில் வந்து நமக்கு சில்வர் கலர் பார்டர்லேயும் அவைலபிளாக இருக்குங்க. நான் கலர் வைஸ் பிரித்து வச்சுருக்கேன், பார்க்கலாம். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் ஜெரி ஒர்க்கில் வேணும்னாலும் இருக்குது. கீழே இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா சில்வர் ஜெரி ஒர்க்குங்க. கோல்டன் இல்லாமல் அந்த டார்க்காக இல்லாமல் லைட்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே நல்லாயிருக்கு. கலர்ஸ் எல்லாம் செம்மையாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் இது பாருங்களேன், செம்ம கிராண்டான ஒரு சாரீங்க. வயலட் கலர் டபுள் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. பிங்க் கலரில் பல்லு, நல்ல கிராண்டான ஒரு பல்லு. இதுக்கு மேட்சிங்காக நமக்கு வந்து ராணி பிங்க்கில் ப்ளவுஸும் வருது. சாரீ ஃபுல்லாக இந்த டிசைன் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதனுடைய காஸ்ட் வந்துட்டு 980 ருபீஸ் மட்டும்தான் வருது. இதுலேயே உங்களுக்கு விசிறி மடிப்பு வேணும் அப்படின்னாலும் இருக்குது. அதுக்கு 20 ருபீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா வருங்க. வேர்ல்டு வைட் டெலிவரி ஆப்ஷன் இருக்குது. ரீசேலர்ஸ் மோஸ்ட் வெல்கம். உங்களுக்கு எல்லா ஆப்ஷன்ஸுமே இருக்குங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த சாரீ அப்படின்னுட்டு. கல்யாண பொண்ணே வியோ பண்ணுற அளவுக்கு கிராண்டாக இருக்குங்க.
இது எல்லாமே அதில் வரக்கூடிய கலர்ஸுங்க. நாங்கள் சாம்பிளுக்கு தான் வச்சுருக்கோம். இதுலேயும் கிட்டத்தட்ட 12 to 15 கலர்ஸ் வரைக்கும் நமக்கு அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு சாரீ பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ ஃபினிஷிங்கில் இருக்குங்க. ஹெவி கிராண்டு. அப்பயே பார்த்துட்டிங்கன்னா நமக்கு அந்த ஸ்டிஃபான அந்த கஞ்சி மடமடப்போட இருந்தது அந்த சாரீ கலெக்ஷனு. இது வந்து ஸ்பெசிஃபிக்காக காப்பர் சரிங்க. இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா காப்பர் சரிக்குன்னே நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ வந்து காப்பர் சரி ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. நீங்கள் டைரெக்டாக விசிட் பண்ணி பார்த்தா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். காட்டன் சாரீஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. 980 rupees தான் வருது இதனுடைய காஸ்ட்டுமே. கலர் காம்பினேஷன் பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குது அப்படின்ட்டு. இதுதான் பல்லு பார்ட்டு. நல்ல நமக்கு பட்டு சாரியில் வர அதே மாதிரியான ஒரு லுக்கில் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து நமக்கு ப்ளவுஸ் பார்ட் வருது. மற்றபடி சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன்ஸ் வருதுங்க. பாருங்கள் சாரீ ஃபுல்லாமே. அது மட்டும் இல்லாமல் ப்ளீட்டு வந்து செம்மையாக நிற்குங்க. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. செம்மையாக இருக்குல்ல இந்த கலரு. ஆக்சுவலி இந்த சாரியில் நமக்கு வந்து சாஃப்ட் ஃபினிஷிங்கும் இருக்குது, இல்லை ஸ்டிஃப் ஃபினிஷிங் வேணும்னாலும் இருக்குங்க. இந்த பொடி கலரெல்லாம் பாருங்கள் ரொம்ப ரேரான ஒரு கலர் இது. இதுவும் நல்லாயிருக்கும், இந்த க்ரேவும் நல்லாயிருக்குங்க. என்னுடைய மோஸ்ட் ஃபேவரட் கலர் க்ரீன் கூட இருக்குங்க. என் செல்லம் அங்கே இருக்குது பாருங்க. நெக்ஸ்ட் இந்த சாரீ பாருங்கள் செம்மையாக இருக்குங்க. செம்ம கிராண்டாக இருக்குது. காஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜஸ்ட்டு 1050 rupees மட்டும்தான். சாரீ ஃபுல்லாமே நமக்கு இந்த கல்யாண பொண்ணுங்கள்லாம் வியர் பண்ணுற அளவுக்கு ரிச்சான லுக் இருக்குங்க. நிச்சயதார்த்தம், ரிசப்ஷன் இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் வியர் பண்ணிக்கலாம் நம்ம. இது வந்து பல்லு வருது. கலர் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னுட்டு. இது வந்து ப்ளவுஸு. ஆக்சுவலி நமக்கு இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சாஃப்ட் ஃபினிஷிங்கில் வேணும்னாலும் இருக்குது, இல்லை இந்த மாதிரி ஸ்டிஃபான ஃபினிஷிங்கில் வேணும்னாலும் இருக்குங்க. சாரீ ஃபுல்லாமே இந்த டிசைன் வந்துடும். கலர் வந்து சான்ஸ்லெஸ்ஸுங்க. செம்ம சூப்பராக இருக்குது. இதில் வர எல்லா கலர்ஸுமே செம்மையாக இருக்குது. நம்ம பார்க்கலாம் எல்லாமே அதில் வரக்கூடிய கலர்ஸ். ஆக்சுவலி இந்த டிசைன்ஸ் எல்லாம் நமக்கு மாறி மாறி வருங்க. பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றில் ஒவ்வொரு டிசைன் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நெகமம் காட்டன் சாரீங்க. 100% காட்டன் சாரீ. இது ரிச் லுக்கோடு வரக்கூடிய காட்டன் சாரீ. ஓகேங்களா. இப்போ சம்மர் சீசனுக்கு ஆப்டாக இருக்கும். ஃபங்க்ஷன் வியராக கூட நம்ம வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் வந்து வித் ப்ளவுஸோடு தான் வருது. 850 வருது இதனுடைய காஸ்ட்டு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். குட்டியான பார்ட்ரு, கிராண்டான பல்லு. இவங்களே டேஸிலும் போட்டு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து நமக்கு ரன்னிங்லேயே வந்துடுங்க. சாரீ ஃபுல்லாக குட்டியாக அந்த ஃப்ளவர் பிரிண்ட் மாதிரி போட்டிருக்காங்க. அது உத்து பார்த்தா தான் நமக்கு தெரியும். பட் ரொம்பவுமே நல்லா இருக்குது இது. ஆக்சுவலாக ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்குங்க. சேம் டிசைன்லேயே இருக்காது. நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது உங்களுக்கு. கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு கோட்டா காட்டன் தான். வந்து நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷனும் வந்து பார்த்துட்டிங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. பார்டர்லெஸ் சாரீ இது. ஓகேங்களா. இது வந்து செக்குடு பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்கொயராக வருது பாருங்கள் டிசைனு. காப்பர் ஜரி ஒர்க்குங்க. 880 rupees வரும் இதனுடைய காஸ்ட்டு. நல்லா கிராண்டாக இருக்குது, வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. மெயின் அதுதான். ஒரு நாள் ஃபுல்லாக கேரி பண்ணலாம். இதுதான் வந்து நமக்கு ப்ளவுஸ் பார்ட் வரும். இதுலேயே வந்துட்டு வேறு கலர் காம்பினேஷன்லேயும் இருக்குது. பிளாக் வித் பிங்க்கு, பிளாக் வித் க்ரீன் எல்லாம் இருக்குது. நிறைய கலர்ஸ் இருக்குது, நம்ம பார்க்கலாம். சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துருங்க. அங்கங்கே ஒவ்வொரு ஸ்கொயர் வரும் நமக்கு. ஓகேங்களா. இப்படி வரும். எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்டர்லெஸ் சாரீ தான். ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு டிசைன் தான் இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு வந்து ரிப்பீட்டடே இருக்காதீங்க. நெக்ஸ்ட் வந்து கோட்டா காட்டன்லேயே ஜூட் புட்டா போட்ட சாரீங்க. இதுவும் செம்ம ரிச் லுக்காக இருக்குது. 850 தான் வருது இதனுடைய காஸ்ட்டு. பல்லு பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குது அப்படின்ட்டு. நமக்கு இதில் ஒன் சைடு வந்து ஜரி ஒர்க்கும், ஒன் சைடு வந்து த்ரெட் ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க. இதனோட ஸ்பெஷாலிட்டி அதுதான். ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லுக்கு மேட்சாக கொடுத்துருக்காங்க. மற்றபடி சாரியில் அங்கங்கே ஒரு இடம் விட்டு ஒரு இடம் இந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா. நல்ல கலருங்க. க்ரீன் வித் ஒரு ஆனியன் பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. மெயினாக ஃப்ளீட்ஸும் வந்து நமக்கு சூப்பராக நிற்குங்க. இது எல்லாமே அதில் வரக்கூடிய கலர்ஸுங்க. சாம்பிள் மட்டும்தான் வச்சுருக்கோம். இன்னும் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு கோட்டா காட்டன்லேயே காப்பர் சரி சாரீங்க வித்தவுட் பார்டரு. இது ஒரு டிசைனு. இது வந்து இப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைவானதுங்க. நியூ கலெக்ஷன்ஸ் இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே. இது வந்து பாருங்கள் ப்ளவுஸ் வந்துடும். கலர் காம்பினேஷனே ரொம்ப ரேரான ஒரு கலர் காம்பினேஷன். மஞ்சள் கலர், அதாவது என்ன மஞ்சள் அப்படின்னா அந்த வெந்தய மஞ்சள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி டிசைன் வந்திருக்குங்க. ஆக்சுவல் ப்ரைஸ் 980 இருக்குங்க. 900 அல்லது 880 இந்த ரெண்டு காஸ்ட்குள்ளே தான் வரும். இதில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம்.
ஆக்சுவலி இது பார்த்துட்டிங்கன்னா சக்ரா டிசைன் வந்திருக்கு, இது ஸ்கொயர் டிசைனு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனுங்க. கலர் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து சாஃப்ட் சில்க் saree வித் சில்வர் ஜரி ஒர்க்குங்க. இதனுடைய காஸ்ட் வந்துட்டு நமக்கு 1050 ருபீஸ் வருது. ஓகேங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிசைனு, saree ஃபுல்லாக அங்கங்கே அந்த டிசைன் வந்துடும். ப்ளவுஸ் வந்து நமக்கு ரன்னிங் ப்ளவுஸ் தான் வருது. இது வந்து பல்லு பார்ட்டு. ரொம்ப சிம்பிள் அண்ட் நீட்டான ஒரு லுக்கில் இருக்குங்க. கலர்ஸும் நிறைய அட்ராக்டிவான கலர்ஸ் இருக்குது, நம்ம பார்க்கலாம். இது எல்லாமே அதில் வரக்கூடிய கலர்ஸுங்க. ஐவரி கலர் கூட அவைலபிளாக இருக்குது. இதுவும் வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு சாஃப்ட் சில்க் வெரைட்டி தான் வரும். இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கலர் காம்பினேஷன்ஸ் அண்ட் டிசைன்ஸுங்க. அது மட்டும் இல்லாமல் ஜஸ்ட் 1000 ருபீஸ் தான் வருது. சன் டிவி நியூஸ் ரீடர்ஸ் வந்து இந்த சாரீஸை வியோ பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. அது கீழேயே விபிஎஸ் சில்க்ஸ் அப்படின்னு அவங்க மென்ஷனும் பண்ணியிருப்பாங்க. அவங்க வியோ பண்ணுற saree, நிறைய நியூஸ் ரீடர்ஸ் வியோ பண்ணுற sarees எல்லாம் எங்கே கிடைக்கும்னு நீங்களும் தேடி இருப்பீங்க. இங்கே வந்து அவைலபிளாக இருக்குங்க. கிரே கலரில் பெப்சி ப்ளூ கலரு. அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷலாக வந்துட்டு காப்பர் ஜரி ஒர்க் பண்ணியிருக்குங்க. இது வந்து நமக்கு ப்ளவுஸ் வந்துடுது. ஸ்லீவுக்கு இந்த பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே அழகாக இருக்குது. சிங்கிள் ஃப்ளீட் விட்டாலுமே டிரான்ஸ்பரண்ட்டாலாம் இருக்காது. இதில் வரக்கூடிய கலர்ஸ் பார்க்கலாம். பாருங்கள், மோஸ்ட்லி இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்லாம் அவங்க வியோ பண்ணுவாங்க. ரொம்பவுமே நல்லா இருக்குது. இந்த கலர் எல்லாம் பாருங்கள், ரொம்ப ரேராக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா 1080 ருபீஸ் ரேஞ்சில் வரக்கூடிய saree இது. காப்பர் ஜரிலேயே மீனா புட்டா ஒர்க் பண்ணியிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா இது காப்பர் ஜரியில் இந்த சென்டரில் இந்த சில்வர் ஒர்க் வந்திருக்கிறது தான் மீனா புட்டா சொல்லுவாங்க. டார்க் கிரே வித் பிங்க் காம்பினேஷன், நல்லா கிராண்டாக இருக்குது. ஃபுல்லாக ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ளவுஸு. நமக்கு வந்து ராணி பிங்க்கில் ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஸ்டிஃப் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. இது இப்போ அன்ஃபினிஷ்டாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து சாஃப்ட் ஃபினிஷில் வேணாலும் பண்ணி கொடுப்பாங்க. இது saree ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும். எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்க, உண்மையாலுமே செம்மையாக இருக்குங்க. 1080 ருபீஸ்க்கு கண்டிப்பாக ஒர்த் த மணிங்க. இதில் வரக்கூடிய கலர்ஸ் பாருங்கள், லைட் கலர் டார்க் கலர் 2 சார்ட்ஸும் இருக்குது. ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து சாஃப்ட் சில்க் வெரைட்டிலேயே ஒரு மாடலுங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு கோல்டன் ஜரி ஒர்க்கில் இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆலிவ் க்ரீன் வித் பிங்க் கலருங்க. டேசல்ஸும் போட்டிருக்காங்க. நமக்கு வந்து saree பல்லுக்கு மேட்சிங்காக ப்ளவுஸ் வந்துடும். ஓகேங்களா. saree ஃபுல்லாக அங்கங்கே இந்த சக்ரா டிசைன் மாதிரி வந்துடுங்க. அங்கங்கே வரும். உள் சுற்றுலலாம் பார்த்துட்டிங்கன்னா இப்படி பக்கம் பக்கமாகவே கொடுத்துருக்காங்க. ரொம்ப தூரம் கூட இல்லை. இதனுடைய காஸ்ட் வந்துட்டு நமக்கு 1580 தாங்க வருது. இதில் நிறைய கலர் காம்பினேஷன் இருக்குது. டிசைன்ஸும் வேரியஸ் ஆகுது, நம்ம பார்க்கலாம். இது வந்து பாருங்கள், இது ஒரு டிசைனு, இது ஸ்கொயர் டிசைனு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரம் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோவில் பாருங்கள், இதுலேயும் டிஃப்ரெண்ட்டாக. அதே மாதிரி லைட் கிரேயில் பெப்சி ப்ளூ கலர் காம்பினேஷனெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாஃப்ட் சில்க் sarees இது எல்லாமே. இந்த saree பார்த்துட்டிங்கன்னா நமக்கு பட்டு saree மாதிரியே இருக்குங்க. 1260 டிஸ்கவுண்ட் போக இதனுடைய ப்ரைஸு. கலர் காம்பினேஷன் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. நமக்கு இந்த மாதிரி ஒரு லேஸ் ஒர்க் கொடுத்து டாசல்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் தாங்க இதனுடைய ஹைலைட் பார்ட்டே. இவங்களே வந்து நமக்கு எம்ப்ராய்டிங் போட்டு கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், சாரீக்கு மேட்சிங்காக போட்டிருக்காங்க. ஸ்லீவுக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி குட்டியான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. சாரியில் வரக்கூடிய டிசைனே ஃபாலோ பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே அழகாக இருக்குது. 1260க்கு ஒர்க் வச்ச ப்ளவுஸு saree ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. saree ஃபுல்லாமே இந்த டிசைன் வந்துடுங்க. பாருங்கள், ப்ளவுஸ் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அந்த சாரியில் என்ன மாதிரி இருக்கோ அதே மாதிரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸில் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து பாருங்கள், 1350 தான் வருது இதனுடைய காஸ்ட்டு. பட் எவ்வளோ ஹெவி கிராண்டாக இருக்குதுன்னு பாருங்கள். நல்ல ஒரு வெட்டிங் சில்க் மாதிரியே இருக்குங்க. செம்ம சூப்பராக இருக்குது. கலர் காம்பினேஷனும் பாருங்கள், ரிச்சான ஒரு பல்லு. saree ஃபுல்லாமே ரிச்சாக தான் இருக்குது. இந்த பிளைன் தான் நமக்கு வந்து ப்ளவுஸ் வரும். ஓகேங்களா. ஒர்க் பண்ணாமையே போட்டால் கூட இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இதில் வர கலர்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நல்ல ரெட்டு, மயில் கழுத்து கலரு, இந்த க்ரீன் எல்லாம் பாருங்கள் ரொம்ப ரேராக இருக்குது. அதே மாதிரி ராணி பிங்க்லேயும் இருக்குங்க. இந்த க்ரீன் பாருங்கள், எல்லோ க்ரீன் மிக்ஸ் ஆன மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்துட்டிங்கன்னா வெட்டிங் கேர்ள் வியோ பண்ணக்கூடிய வெட்டிங் சாரீங்க. 1460 ருபீஸ் வருது இதனுடைய காஸ்ட்டு. நல்ல கான்ட்ராஸ்டான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது ஆக்சுவலி மீனா ஒர்க் பண்ண saree தான்.
காப்பர் ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து நமக்கு பல்லு பார்ட்டு. பல்லுக்கு மேட்சிங்காக நமக்கு வந்து ப்ளவுஸும் வந்துடும். பாருங்கள், நல்லா ராணி பிங்க்லேயே கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே இந்த டிசைன் தாங்க ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. நான் காட்டுறேன் பாருங்கள். நல்ல மயில் கழுத்து கலருங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. வியர் பண்ணாலும் சூப்பராக இருக்கும். இதுலேயும் சாஃப்ட் ஃபினிஷும் இருக்கும், இல்லை நமக்கு ஹார்ட் ஃபினிஷ் வேணாலும் இருக்குது. ஸ்டிஃபாக இருக்கக்கூடியது. இதில் வரக்கூடிய கலர்ஸ் பார்க்கலாம். பாருங்கள், நிறைய பேர் இந்த கோல்டன் கலரை எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. அது இருக்குது, வயலட் கலர் இருக்குது, இந்த டிஸ்டம்பர் க்ரீன் இருக்குது, நிறைய கலர்ஸில் இருக்குங்க. ஸ்டிஃப் ஃபினிஷிங்கில் வேணும்னா இந்த மாதிரி இருக்கும். பட் ரொம்ப வெயிட்டாக இருக்குது. சாஃப்ட் ஃபினிஷிங்கே ரொம்ப நல்லா இருக்குது. இதுவும் வந்து நமக்கு 1450 ரேஞ்சில் வரக்கூடிய சாரீ தாங்க. நல்ல ராணி பிங்க்கில் காப்பர் ஜரி ஒர்க்கு, அதுக்கப்புறம் பெப்சி ப்ளூ கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. பல்லுவும் நல்லா கிராண்டாக இருக்குது. பல்லுக்கு மேட்சிங்காக ப்ளவுஸும் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே இந்த டிசைன் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. டபுள் சைடும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியான பார்டரு பாருங்கள். சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி வருது. கல்யாண பொண்ணு வியர் பண்ணால் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி வடிவமைச்சிருக்காங்க சாரீஸ் எல்லாமே. இது பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனுங்க. இது ரொம்பவுமே நல்லாயிருக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து வெட்டிங் ரிசப்ஷனுக்கெல்லாம் வியர் பண்ணக்கூடிய ஸ்டோன் ஒர்க் பண்ண சாரீங்க. இதில் கட் ஒர்க் பண்ண மாதிரி வேணும்னாலும் இருக்குது, இல்லை இந்த மாதிரி வேணும்னாலும் இருக்குது. இதில் கிட்டத்தட்ட ஒரு 10,000 ஸ்டோன்ஸ் வந்து ஒட்டியிருப்பாங்க. பாருங்கள், அங்கே ஃபுல்லாமே ஸ்டோன்ஸ் தான் ஒட்டியிருக்காங்க. நமக்கு வந்து பல்லுக்கு இந்த மாதிரி வந்து லேஸ் ஒர்க் கொடுத்து டேசல்ஸும் ஹேங் பண்ணியிருப்பாங்க. மெயினாக வந்து ஹைலைட் பார்ட் இந்த ப்ளவுஸ் பாருங்கள். 2 கைக்கு 2 டிசைனு, நெக்லேயும் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நம்ம வாங்கி ஸ்டிச் பண்ணால் மட்டும் போகிறோம். கலர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. சாரீ ஃபுல்லாக நமக்கு இந்த மாதிரி வரும். கீழே ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கும் எம்ப்ராய்டிங் ஒர்க்கும் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். நிறைய கலர் காம்பினேஷன்லாம் அவைலபிளாக இருக்குங்க. எல்லாமே கான்ட்ராஸ்ட் கலராக. இங்கே கீழே கட் ஒர்க் பார்டர் வச்சுருக்கேன் பாருங்கள். இதனுடைய காஸ்ட் வந்துட்டு 2900 rupees வருங்க. இங்கே இருக்கக்கூடிய ஹையஸ்ட் ப்ரைஸே இது தான். நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம சீரியல் ஆக்ட்ரஸ் எல்லாம் வியர் பண்ணி ட்ரெண்டிங்கான சாரீங்க. பனாரசி சில்க் சாரீஸ். இது காப்பர் ஜரி ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த ஆஃப் ஒயிட் கலர் பிடிக்கும் இல்லையா, அதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக பிங்க் கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே நல்லாயிருக்கு. சிங்கிள் சைட் பார்டர் தான். மேலே வந்து ஆஃப் ஒயிட்லேயே பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க சாரீ. ஜக்காட் ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு இதில். இதுதான் ப்ளவுஸுங்க. சாரீ வந்து ரொம்ப ஃப்ளோயியாக சூப்பராக இருக்குது. இதனுடைய காஸ்ட் என்னடா? 1620ங்க. ஓகே, 1620 rupeesங்க. இதில் நிறைய அட்ராக்டிவான கலர்ஸ் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. கலர் காம்பினேஷன்ஸு கூட பாருங்கள். சாம்பிளுக்கே கிட்டத்தட்ட நாங்கள் 12 பீஸ் கிட்டத்தட்ட வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் இது வந்து பார்த்துட்டிங்கன்னா 1800 rupees வருங்க. சாஃப்ட் சில்க் மாதிரியே ஆனால் ஃபுல்லாக ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. பவர்லூம் சாரீ இது. இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, இது பாருங்கள், இந்த ஃபினிஷிங் வந்து ரொம்பவுமே நீட்டாக இருக்கும். சில நேரங்களில் கொலுசில் தட்டுறது அந்த மாதிரி எந்த இதுவும் இருக்காது. ஏன்னா ஃபினிஷிங் வந்து பக்காவாக இருக்கும். இதுதான் வந்து நமக்கு ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ மாடலோட ஃபோட்டோ ஷூட்ஸ்க்கெல்லாம் இந்த மாதிரியான சாரீஸ் தான் வியர் பண்ணுறாங்க. எத்தனை பேர் நோட்டீஸ் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியல. அந்த மாதிரியான சாரீ எவ்வளோ ஃப்ளோயியாக இருக்குது பாருங்க. கலர்ஸ் எல்லாம் இதுலேயே டேசல்ஸ் கூட அழகாக இருக்குங்க. சாரீ ஃபுல்லாமே ஹெவி கிராண்டு தான். இதில் வரக்கூடிய கலர்ஸ் எல்லாம் பாருங்கள். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னுட்டு. நெக்ஸ்ட் இது வந்து பாருங்கள், நமக்கு செம்ம கிராண்டான சாரீங்க. இதில் வந்து காப்பர் ஜரியும் இருக்குது, சில்வர் ஜரியும் இருக்குங்க. சில்வர் ஜரி வந்து 1000 rupees வரும். காப்பர் ஜரி 1050. இதுலேருந்து 50 ரூபா மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். கலர் காம்பினேஷன் பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. உண்மையாலுமே காப்பரும் சூப்பராக இருக்குது, சில்வரும் அதை விட சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் வந்து நமக்கு முந்தானிக்கு மேட்சிங்காக வந்துடும். கலர்ஸ் பாருங்கள். கீழே வந்து நான் சில்வர் ஜரி ஒர்க் வச்சுருக்கேன். இதெல்லாமே காப்பர் ஜரிங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த மஞ்சள் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து சில்க் காட்டன் சாரியில் பார்க்க போகிறோங்க. ஜக்காட் ப்ளவுஸு. இதுதான் வந்து ப்ளவுஸு. செம்ம கிராண்டாக இருக்குங்க. பல்லு பார்ட்டில் வந்து நம்ம காப்பர் அண்ட் சில்வர் ஜரி ஒர்க் பண்ண சாரீ. இது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே அவ்வளோ சூப்பராக இதே மாதிரியே உங்களுக்கு ஃப்ளீட்ஸும் நிற்கும். கலர் காம்பினேஷன் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது இந்த கலர் காம்பினேஷனு. பார்டர் தான் இதனுடைய ஹைலைட் பார்ட் அப்படின்னு சொல்லலாம்.
சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடுங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. சாஃப்டாக இருக்குது, வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குது, ரிச் லுக்காகவும் இருக்குது. சூப்பராக இருக்குது. 950 rupees மட்டும்தான். இதில் வரக்கூடிய கலர்ஸ் பார்க்கலாம். பாருங்கள், எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் உண்மையாலுமே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி சிம்பிள் பார்டர் போகிறோன்னா கூட அவைலபிளாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்துட்டிங்கன்னா சில்க் காட்டன்லேயே நல்ல கிராண்டான டிசைன் கொடுத்த சாரீங்க. கோட்டஞ்சி பார்டரோட கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷனும் பாருங்கள். பல்லுவே ஹெவி கிராண்டாக இருக்குது. 1125 ரூபா வருது இதனுடைய காஸ்ட்டு. ஆக்சுவலி இவங்க ஷாப்பில் காட்டினா நான் இன்னும் காட்டிகிட்டே இருக்கலாம். எனக்கு ரொம்ப டயர்டாகிடுச்சு. நம்ம குறிப்பிட்ட டிசைன்ஸ் தான் நம்ம பார்த்துருக்கோம். இன்னும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. பட் என்னால் காட்ட முடியல. கலரெல்லாம் என் கண்ணை பறிக்குது. பட் அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இப்போதைக்கு இதெல்லாம் வாங்குங்க நீங்கள், சரிங்களா? இதுதான் வந்து நமக்கு ப்ளவுஸு. நீங்கள் எங்கேருந்து வர்ற மாதிரி இருந்தாலும் கால் பண்ணிவிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு வந்து ஆட்கள் அவைலபிள் பண்ணி வச்சுருவாங்க. எல்லா டிசைன்ஸும் பொறுமையாக காட்டுவாங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்கிறதுல ஏதாவது பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஏன்னா எல்லா கலர்ஸும் நான் மோஸ்ட்லி காட்டியிருக்கேன், டிசைன்ஸும் காட்டியிருக்கேன். பாருங்கள் இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சாரீ ஃபுல்லாமே இந்த டிசைன் வந்துடும். ரொம்பவுமே கிராண்டாக இருக்குது. சில்க் காட்டனில் கொடுத்துருக்காங்க. நல்ல மாம்பழ மஞ்சளில் பிங்க் பார்டரு, ஆலிவ் க்ரீன் கலரா, இல்லை லெமன் எல்லோவில் பிங்க் பார்டர். செம்மையாக இருக்குது. எல்லா கலர்ஸும் இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய டிசைன்ஸ், கிட்டத்தட்ட 50-60 டிசைன்ஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குங்க. வீடியோவோட லென்த்தை கருதி நம்ம அதை காட்ட முடியல. நெக்ஸ்ட் வீடியோஸில் அதை கண்டிப்பாக நம்ம கவர் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணணும். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். ஷாப்போடைய கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், நம்பர் ஸ்க்ராலிங்கில் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? வேணும் அப்படிங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய மெயில் ஐடி, இன்ஸ்டா ஐடி ரெண்டுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இது வரைக்கும் நீங்கள் என்னை இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணலான்னா இனிமேல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Until then, I meet you in next interesting video. It's me, Tata Baba from Hema Mami. Tata.